வணக்கம். இன்றைய கவிதை. மன்னிக்க இயலுமோ? பாலில் தண்ணீர் கலந்து பாலின விற்றுவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். தங்கத்தில் செம்பு கலந்து நகை செய்து விற்றுவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். ஆதாரம் இன்றி சேதாரம் கூறி நகை செய்து விற்றுவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். சேதாரம் கூறி செப்பு பாத்திரங்கள் செய்து விற்றுவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். பக்காப்படிக்கு முக்காப்படி நெல் அளந்து விற்றுவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். ஒரு முழம் பூவிற்கு 3/4 முழம் அளந்து விற்றுவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். பசி என்று கூறி கடன் வாங்கி ஏமாற்றிவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். கண்ணக்கோல் வைத்து திருடிவிட்டான், அவனை மன்னித்து விடலாம். சுட்டெரிக்கும் சூரியன், அதனை மன்னித்து விடலாம். மாசுள்ள பேய்க்காற்று, அதனை மன்னித்து விடலாம். பொய் சாட்சி கூறும் பொய்யன், அவனை மன்னித்து விடலாம். சாட்சியின் சார்பில் வழங்கும் மாசுள்ள தீர்ப்பு, அதனை மன்னித்து விடலாம். கரும்பு காட்டை அழிக்கும் யானை, அதனை மன்னித்து விடலாம். நெற்பயிரினை அழித்து செல்லும் வெள்ளம், அதனை மன்னித்து விடலாம். பால் சுரக்கும் பசுமடியின் காம்பை அறுத்தவன், அவனையும் மன்னித்து விடலாம். தாயின் வயிற்றை உதைத்து கற்பத்தை அழித்தவன், அவனையும் மன்னித்து விடலாம். பாடம் கற்பித்த குருவை அழித்தவன், அவனையும் மன்னித்து விடலாம். வாழ்வில் உயர வாழ்க்கை வாழ காரணமாக இருந்தவனை, அதனை மறந்தவனை, நன்றி கொன்றவனை என்றும் மன்னிக்க இயலுமோ? நன்றி. வணக்கம்.